இப்புலவன் கொண்டு வந்த பாட்டிற்கு இச்சபையிலே குற்றம் கூறியவன் எவன்? அவன் இவன் என்று ஏகவசனம் வேண்டாம். அமைதியுடன் இருந்தால் அதற்கு தக்க பதில் கிடைக்கும். அப்படியானால் மன்னரை விட மற்றவர்க்கு இங்கு அதிகாரம். அரசவை என்று தமிழ் திருச்சபை அனைவருக்கும் சம உரிமை உண்டு. அதனால்தான் தருவி கொண்டு வந்த பாட்டிலே தவறு கண்டீரோ? படுதுள்ள பார்த்தாக இருந்ததால் பரிசுக்கு அருகதை இல்லை என்று தடுத்து கூறியவன் நான் தான். யார் இந்த கிழவன்? அவர்தான் தமிழ் திருச்சபை மூத்த தலைவர் நக்கீரன். கீரனா? தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் என்ற ஆணவத்தில் தான் என் பாட்டிலே குறை கண்டீரோ? என்ன குற்றம் கண்டீர்? முதற்கணி பாடலை இயற்றியது யார்? யாம் ஏற்றினோம். எழுதிய நீர் வராமல் இன்னொருவரிடம் கொடுத்து அனுப்பியதற்கு காரணம்? அது நடந்து முடிந்த கதை பரங்கியவர் தலைக்கு வாரும். புலவருக்கு முதலில் பொய்யுரை தேவையில்லை, அதை தாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்தது புரியாதது, தெரிந்தது தெரியாதது, பிறந்தது பிறவாதது அனைத்து வருவோம். அது பற்றி உங்கள் அறிவுரை தேவையில்லை. எல்லாம் நமக்கு தெரியும். எல்லாம் தெரிந்து விட்டால் எழுதும் பாட்டில் பிழை இருக்காது என்று அர்த்தமா? அதை பற்றி நாம் குற்றம் கூறக்கூடாதா? தீரன் எம் பாட்டிலே குற்றம் கூறுகிறாரா? கூறி பாரும். புலவர்களே, சாந்தமாக உரையாடுங்கள். புலமைக்கு சர்ச்சை தேவைதான், ஆனால் அது சண்டையாக முடியக்கூடாது. சண்டையும் சச்சரவும் புலவர்களின் பரம்பரை சொத்து. அதை மாற்ற யாராலும் கேளார். பொறுத்துப்பார். நக்கீரரே, என் பாட்டில் எங்கு குற்றம் கண்டீர்? சொற்சுவையா பொருட்சுவையா? சொல்லில் குத்தம் இல்லை, இருந்தாலும் அது மன்னிக்கப்படலாம். பொருளில் தான் குத்தம் இருக்கிறது. என்ன குற்றம்? எங்கே நீர் இயற்றிய செய்யுளை சொல்லும். கொங்குதே வாழ்க்கை அஞ்சலை தும்பிகாமம் சற்பலால் கண்டது முடிவோ? பையர் கழிய நட்பின் மயிலியர் கூந்தலின் அச்சரிவும் இலவோ? நீரையும் பூவே, இதுதான் இவள் செய்யுள். இப்பாடலின் கருத்து தலைவன் தலைவியின் காதலியை மறந்து அவளது கூந்தலில் இருந்து வரும் நறுமணத்தை புகழ்ந்து பண்டை நோக்கி பாடுதான் செய்ய வைத்துள்ளேன். இப்பாடலின் உட்கருத்து மலர்களிடத்தே உள்ள மகரந்த பொடிகளை ஆராய்ந்து கொண்டிருக்கும் தும்பியிடத்தைச் சேர்ந்த உயர்ந்ததாகி வண்டே, நீ கண்ட மலர்களில் இந்த மங்கையின் கூந்தலை விட அதிக மனமுள்ள மலரும் உண்டோ என்று கேட்பதை போல எழுதியிருக்கிறேன். இப்பாட்டில் எழுதிய மன்னவருக்கு தாங்கள் கூறும் முடிவு புரியவில்லை. பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டு என்பதுதான் எனது கூற்று. ஒரு காலம் இருக்க முடியாது. வாசனாய் திரவியங்களை பூசிக்கொள்வதனாலும் வளர்ந்து வளர்வை சுடுவதனாலும் தான் ஒரு பெண்ணின் கூந்தலுக்கு மனம் இருக்க முடியுமே தவிர பிறப்பிலிருந்தே வெறும் கூந்தலுக்கு மனம் உண்டு என்பதை ஒரு காலம் ஒப்புக்கொள்ள முடியாது. உத்தமசாலி பெண்களுக்கு கூட இயற்கையிலேயே கூந்தலின் மனம் கிடையாதோ? பிறப்புக்கரசிகளாய் விளங்கும் பெண்களுக்கு கூட பிறக்கையில் என்று சேர்க்கை மனம் ஒரு காலம் இருக்க முடியாது. தேவலோக பெண்களுக்கு 74 லோகத்தில் உள்ள பெண்களுக்கும் அப்படித்தான். மக்களை ஏற்றும் முதலாக்கில் இருந்து உழைக்கிறாளே பாரதி, அவளுக்கும் அதே நிலைதானோ? கலைமகள் அல்ல, நான் அன்று ஆடும் வழிபடும் ஈசனுக்கு இரவக்கம் அமர்ந்திருக்கிறாளே என்னை மடையவள் உமையவள், அவளுக்கும் அதே விதி படித்தார். உண்மையாக நிச்சயமாக தமிழ் மீது ஆணையாக, தமிழின் புலமை மீது ஆணையாக. நக்கீரா, நன்றாக என்னை பார். நான் எழுதிய தமிழ் பாட்டு குற்றமா? ஆண்டவா புலவரே, நீரே முக்கண் முதல்வனாயினும் தாங்கள் உமது நெற்றியில் ஒரு கண் காட்டிய பொழுதிலும் உமது உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே, நெற்றி கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. அங்கம் விழுதிபட அருகாலி பங்கம் படவரண்டு கால்பரப்பி சங்கதனை கீழ் என அறுக்கும் நக்கீரனோ எம் கவியை யாராய்ந்து சொல்ல தக்கவன்? சங்கற்ப வெங்கவனம் சங்கரனார் கேதுகுலம் சங்கை அறிந்துண்டு வாழ்வதும் அறமே உன்போல் இறந்துண்டு வாழ்வதில்லை. நக்கீரா, ஆண்டவா ஆண்டவா இறைவா, செண்பக பாண்டியனே, ஆண்டவா இறைவா, தவறு செய்த புலவனை மன்னியும், தலைமையான புலவனை தமிழ் சங்கத்திற்கு தந்தருளும். பாண்டிய மன்னா, சிலவில்லை எனக்கு வேதனை. நமது விளையாட்டுகளில் இதுவும் ஒன்று. இப்படியின் வெப்பம் தாளாது பற்றாமரை குலத்தில் வீழ்ந்து கிடக்கும் தலைமை புலவன் நலமுடன் வருவான். நக்கீரா, ஆண்டவா இறைவா பரம்பொருளே, அமிழ்து நுண்ணிய தமிழ் மொழி என்பார். யாம் கொண்டுள்ள பற்றின் காரணமாக செய்யுளில் பொற்குற்றம் ஏற்படலாகாது என்று எதிர்காலம் செய்து கொண்டேன். ஐயனே, இச்சிறுவனை மடித்து விடுங்கள் தவறிருந்தாள். நக்கீரரே, நின் தமிழோடு விளையாடவே யாம் வந்தோம். வந்திருப்பது என்றிருந்தும் நெற்றை கண்ணை திறப்பிடும் குற்றம் குற்றமே என்று வாதாடிய நின் தமிழ் திறமைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வாழனின் தமிழ் தொண்டு.